2010 சுவிட்சர்லாந்தில் ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் அதிகமாக கெட்ட கனவுகள் வருதோ அந்த பேஷண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன கனவு வருது, நைட் அவங்கள தூங்க வைக்காங்க. அப்போ என்ன கெட்ட கனவு வருதோ அதை டே டைமில் எழுத சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எண்டிங் கொடுங்க. அதாவது அந்த கெட்ட கனவை நல்ல கனவாக மாற்றுங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னை ஒரு பேய் துரத்துற மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தங்க. அவங்கள எப்படி எழுத சொல்கிறாங்கன்னா, இந்த பேய் என்னை துரத்துனது, ஆனால் என்னை அங்கே ஒருத்தர் காப்பாற்றிட்டாரு, எனக்கு இனி அந்த கனவு வரல, அந்த மாதிரி எழுதுகிறாங்க. 2 to 3 வீக்ஸ் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண அவங்கள சொல்கிறாங்க. ஸோ இதோட ரிசல்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு கெட்ட கனவுகள் கம்மியாகுது. ஸோ இதிலேருந்து சயின்டிஸ்ட் என்ன நம்மகிட்ட சொல்ல வராங்க அப்படின்னா, கனவில் நம்ம என்ன காண்கிறோமோ அது டே டைமில் நம்ம என்ன பார்க்குறோம், என்ன செய்கிறோம், அந்த செயல்களை பொறுத்து தான் நமக்கு நைட்டு அந்த கனவுகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதிலேருந்து டே டைமில் நம்ம மைண்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா நைட் வர கெட்ட கனவுகளை குறைக்கலாம் அப்படின்னு சயின்ஸ் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.